வணக்கம் மக்களே, வெல்கம் டு வெராண்டா ரேஸ். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா RRB ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டில் கேட்கப்பட்ட ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸாக வந்து பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா Day-23 22 டேஸ்க்கான ஃபுல் வீடியோஸ் வந்து நம்ம தனியாக ப்ளேலிஸ்ட் வந்து கிரியேட் பண்ணி போட்டிருக்கோம். ஸோ நம்ம இந்த சீரிஸ் வந்து கிரியேட் பண்ண முக்கியமான நோக்கம் என்ன அப்படின்னா, வரக்கூடிய ரயில்வே எக்ஸாம்ஸில் ஜிஎஸ் பார்ட்டில் வந்து எப்படி நம்ம வந்து அப்ரோச் பண்ணுறது, அது மட்டும் இல்லாமல் அதில் கேட்கப்பட்ட கொஷின்ஸ்லாம் எப்படி இருக்கும், எந்த பேட்டர்ன் வந்து கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அனலைசிஸ் பண்ணி நீங்கள் வந்து படிக்கணுங்கிறதுக்காக தான் நம்ம இந்த சீரிஸ் வந்து கொண்டு போயிட்டுருக்கோம். ஸோ அதனால் மறக்காமல் எல்லா சீரிஸும் வந்து கண்டிப்பாக பாருங்கள். டெய்லியுமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சீரிஸ் வந்து அப்டேட் ஆகிடும். சரிங்களா? எஸ். ஸோ நம்மளுடைய செஷனுக்கு வந்து போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய வெராண்டா ரேஸில் வந்து பார்த்தீங்கன்னா 6th லெவல் ஆஃப் ப்ராக்டிஸ் ப்ரோக்ராம் வந்து கொண்டு போயிட்டுருக்கோம். அதாவது பேசிக் கிளாஸஸ், பேசிக் சர்க்கிள், எக்ஸ்ட்ரீம் சர்க்கிள், சூப்பர் பேட்ச், ரிப், அதுக்கப்புறம் இன்டர்வியூ இருந்துச்சு அப்படின்னா இன்டர்வியூக்கான ஸ்பெஷல் கோச்சிங் வந்து நம்ம வந்து கொடுக்குறோம். ஸோ இந்த 6th லெவல் ஆஃப் ப்ராக்டிஸ் ப்ரோக்ராமை பயன்படுத்தி போன வருஷம் மட்டுமே ஒரு 1500 மேற்பட்ட ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கவர்மெண்ட் ஜாப் வந்து வாங்கியிருக்காங்க. ஸோ நீங்களும் கவர்மெண்ட் ஜாப் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா நம்மளுடைய வெராண்டா ரேஸ் வந்து ஜாயின் பண்ணுங்கள். ஸோ எப்படி ஜாயின் பண்ணணும்னு தெரியலையா? ஸோ நம்ம வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஒரு லிங்க் வந்து இருக்கும். அந்த லிங்க்கை வந்து கிளிக் பண்ணுங்கள், ரெஜிஸ்டர் பண்ணுங்கள். நம்மளோட சப்போர்ட் டீம் வந்து உங்களுக்கு வந்து கைட் பண்ணுவாங்க. சரியா? எஸ். ஓகேப்பா. ஸோ இந்த செஷன்லேயும் ஒரு 12 முக்கியமான கொஷின்ஸாக வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். சரியா? ஸோ பாருங்கள், பார்த்துட்டு ஆக்சுவலாக வந்து நோட் பண்ணி வைங்க எந்தெந்த டாப்பிக்கில் கொஷின்ஸ்லாம் வருது அப்படின்னு சொல்லி நோட் பண்ணி வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து லாஸ்ட் அனலைசிஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகேவா? எஸ். ஸோ இன்றைக்கான செஷனுக்கான ஃபர்ஸ்ட் கொஷின் பார்க்கலாம். பாருங்கள். ஃபர்ஸ்ட் கொஷின், where does glucose break down into pyruvate? குளுக்கோஸ் எங்கே பைருவேட்டாக உடைகிறது? ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா கோல்கி பாடிஸ், சைட்டோபிளாசம், குளோரோபிளாஸ்ட், அப்புறம் புரோட்டோபிளாசம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரியா? எஸ். ஸோ எந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா குளுக்கோஸ் வந்து பைருவேட் ஆசிடாக வந்து மாறுது அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? எஸ். ஸோ எங்கே மாறுது அப்படின்னு கேட்டிங்கன்னா இட் டேக் பிளேஸ் இன் சைட்டோபிளாசம். சரியா? ஸோ சைட்டோபிளாசம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குளுக்கோஸ் வந்து பைருவேட்டாக வந்து மாறும். ஓகேவா? எஸ். ஸோ சைட்டோபிளாசம்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு செல் இந்த மாதிரி இருக்குது. இதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நியூக்ளியஸ் இருக்கும். சரியா? ஸோ இந்த போர்ஷன் அப்புறம் இந்த நியூக்ளியஸ் சேர்த்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா புரோட்டோபிளாசம்னு சொல்லுவாங்க. புரோட்டோபிளாசம்னு சொல்லுவாங்க. இதில் இந்த நியூக்ளியஸ் மட்டும் தனியாக எடுத்துட்டீங்க அப்படின்னா அதுக்கு பேர் தான் தட் இஸ் சைட்டோபிளாசம். சரியா? எஸ். அப்போது ஒன்றுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி சைட்டோபிளாசம் என்பது தான் சரியான விடை. ஓகேங்களா? எஸ். ஓகேப்பா. நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். இன் இந்தியா வேர் இஸ் த லார்ஜஸ்ட் ஸ்கூட்டர் ஃபேக்டரி லொக்கேட்டட்? இந்தியாவில் மிகப்பெரிய ஸ்கூட்டர் தொழிற்சாலை எங்குள்ளது? ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு, பீகார், ஜார்க்கண்ட், அப்புறம் அஸ்ஸாம் சொல்லி கொடுத்துருக்காங்க. சரியா? எஸ். ஸோ இந்தியாவிலே வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஸ்கூட்டர் தொழிற்சாலை எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா தட் இஸ் இன் தமிழ்நாடு. ஓகேங்களா? ஸோ தமிழ்நாட்டில் தான் வந்து பார்த்தீங்கன்னா OLA ஓலான்னு அழைக்கப்படக்கூடிய அந்த ஸ்கூட்டர் ஃபேக்ட்ரி வந்து வரப்போகுது. ரொம்ப ரொம்ப பெருசாக வரப்போகுது. சரிங்களா? எஸ். அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டுக்கு இன்னொரு பேருமே இருக்குது, எஸ்பெஷலி சென்னைக்கு. தட் இஸ் டெட்ராய்ட் ஆஃப் சவுத் ஏஷியான்னு சொல்லுவாங்க. சரியா? ஏன் அப்படின்னா டெட்ராய்டுங்கிற இடத்துல தான் அதிகமான ஆட்டோமொபைல்ஸ் வந்து தயாரிப்பாங்க. அதே மாதிரி தான் இந்தியாவில் வந்து அதிகமான ஆட்டோமொபைல்ஸ் தயாரிக்கப்பட்டது சென்னையில் தான். சரியா? எஸ். அப்போது ஆட்டோமொபைல் ப்ளஸ் ஸ்கூட்டர் வந்தாவே நம்ம தமிழ்நாடு தான் ஞாபகம் வரணும். ஸோ செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ தமிழ்நாடு என்பது தான் சரியான விடை. ஓகேவா? எஸ். ஓகேப்பா. நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். டியூரிங் ஃபோட்டோசிந்தசிஸ் which of the following is observed by green plants? ஒளிச்சேர்க்கையின் போது பின்வருவனவற்றில் எது பச்சை தாவரங்களால் உறிஞ்சப்படுகிறது? ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஹீலியம், நைட்ரோஜன், கார்பன் டை ஆக்சைடு, அப்புறம் ஆக்சிஜன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரியா? எஸ். ஃபோட்டோசிந்தசிஸ்னால் என்ன அப்படின்னா பிளான்ட்ஸ் வந்து தனக்கு தேவையான ஃபுட்டை வந்து தானே என்ன பண்ணிக்கும் அப்படின்னா ப்ராசஸ் பண்ணிக்கும். ஸோ இந்த என்டையர் ப்ராசஸ் தான் என்ன பேர்னா தட் இஸ் ஃபோட்டோசிந்தசிஸ். ஸோ இந்த ஃபோட்டோசிந்தசிஸில் வந்து பார்த்தீங்கன்னா பிளான்ட்ஸ் வந்து கார்பன் டை ஆக்சைடு தான் வந்து உள்ளே எடுத்துக்கும். சரிங்களா? ஸோ கார்பன் டை ஆக்சைடு ப்ளஸ் வாட்டர், இந்த presence ஆஃப் குளோரோஃபில். சரிங்களா? குளோரோஃபில் அப்புறம் சன்லைட். சரியா? ஸோ இது மூணுமே வந்து என்ன பண்ணும் உள்ளே வந்து எடுத்துக்கும். உங்களுக்கு என்ன கிடைக்கும்? C6H12O6 ப்ளஸ் O2 வந்து கிடைக்கும். சரிங்களா? ஸோ தனக்கு தேவையான உணவு வந்து தானே வந்து எடுத்துக்கிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோசிந்தசிஸ். அதில் எந்த வாயு வந்து உள்ளே எடுத்துக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா தட் இஸ் கார்பன் டை ஆக்சைடு. சரியா? ஃபோட்டோசிந்தசிஸில் கார்பன் டை ஆக்சைடு உள்ளே எடுத்துக்கிட்டு ஆக்சிஜனை வந்து வெளில விடும். இது ரெஸ்பிரேஷன் அப்போ
ஆக்சிஜன் வந்து எடுத்துக்கிட்டு கார்பன் டை ஆக்சைடு வந்து வெளில விடும். ஓகேவா? பகல் டைமில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்கேஸ் சூரிய ஒளி இருந்துச்சு அப்படின்னா ஃபோட்டோசிந்தசிஸ் வந்து நடக்கும். இதே சூரிய ஒளி இல்லாத நேரத்தில் வந்து ரெஸ்பிரேஷன் வந்து பிளான்ஸ் வந்து நடக்கும். ஓகேவா? எஸ். ஸோ இந்த கொஷினில் என்ன கேட்டிருக்காங்க, எந்த வாயு வந்து எத்துக்குன்னு தான் சொல்லி கேட்டிருக்காங்க. தட் இஸ் கார்பன் டை ஆக்சைடு. ஸோ ஆப்ஷன் சி என்பது தான் சரியான விடை. ஓகேப்பா, நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. Where is the Kailash Mansarovar Bhavan located? கைலாஷ் மானசரோவர் பவன் எங்கே அமைந்துள்ளது? ஆப்ஷன்ஸ் பாருங்க. பஞ்சாப், கர்நாடகா, உத்தரப்பிரதேஷ் அப்புறம் நியூ டெல்லின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? எஸ். ஸோ இந்த கைலாஷ் மானசரோவர் பவன் எதுக்காக கட்டப்பட்டது அப்படின்னா கைலாஷ் யாத்திரை வந்து போவாங்க பில்கிரிம்ஸ். ஓகேவா? அவங்க வந்து இளைப்பாடுறதுக்காக ஒரு மிகப்பெரிய பவன் வந்து கட்டியிருக்காங்க. எங்கே அப்படின்னு கேட்டிங்கன்னா இட்ஸ் இன் உத்தரப்பிரதேஷ். சரிங்களா? ஸோ 2020ஆம் ஆண்டு யோகி ஆதித்யநாத், சரிங்களா, யோகி ஆதித்யநாத் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா யூபியில் இந்த கைலாஷ் மானசரோவர் பவனை வந்து கட்டியிருக்காரு. எதுக்காக அப்படின்னா பில்லிங்ஸ் வந்து போகிறவங்க அங்கே இளைப்பாறிட்டு போகிறதுக்காக. ஓகேவா? எஸ். அப்போ ஃபோர்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி உத்தரப்பிரதேஷ் என்பது தான் சரியான விடை. ஓகேவா? ஓகேப்பா, நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. லிட்மஸ் பேப்பர் ஆர் மேடப் ஆஃப்? லிட்மஸ் காகிதங்கள் டேஷ் இருந்து உருவாக்கப்படுகின்றன. ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா ஆல்கே, லைக்கன்ஸ், பிரியோஃபைட்ஸ், நன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சரியா? எஸ். ஸோ லிட்மஸ் பேப்பருங்கிறது எதுக்காக பயன்படுது அப்படின்னா இட் இஸ் யூஸ் டு டிட்டர்மைன் வெதர் ஏ சொல்யூஷன் இஸ் ஆசிட் ஆர் பேஸ். ஓகேவா? ஒரு கொடுக்கப்பட்ட பொருளானது அமிலமா இல்லை காரமானு சொல்லிட்டு நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த லிட்மஸ் தாளுங்கிறது பயன்படுத்தப்படுது. ஸோ எப்படி பயன்படுத்தப்படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஸோ ரெட் லிட்மஸ், சரிங்களா, லிட்மஸ் வந்து ரெட் லிட்மஸாக இருக்குன்னா கொடுக்கப்பட்ட சொல்யூஷன் வந்து இன்கேஸ் ஆசிடாக இருந்துச்சுன்னா அது வந்து எதுவாக மாறும்? தட் இஸ் ப்ளூ கலரில் வந்து மாறும். சரிங்களா? இது ப்ளூ லிட்மஸ் வந்து பேஸ் எதுவாக மாற்றும் அப்படின்னா ரெட் கலர் வந்து மாற்றும். சரியா? ஸோ அந்த கலர் சேஞ்சை வச்சு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா கொடுக்கப்பட்ட சப்ஸ்டன்ஸ் வந்து ஆசிடா பேஸான்னு சொல்லிட்டு வந்து நம்ம வந்து கண்டுபிடிக்கலாம். ஸோ இந்த பேப்பர் வந்து எங்கே எதுன்னு தயாரிக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இட்ஸ் மேனுஃபேக்சர்ட் பை த ஹெல்ப் ஆஃப் லைக்கன்ஸ். ஓகேவா? ஸோ இந்த லைக்கன்ஸுங்கிறது இட் இஸ் ஏ சிம்பியோட்டிக் ரிலேஷன்ஷிப் ஆஃப் ஆல்கே அண்ட் ஃபங்கை. ஓகேவா? ஆல்கே அப்புறம் ஃபங்கை ரெண்டுத்துடைய கூட்டு வாழ்க்கை வாழக்கூடிய அந்த உயிரினம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லைக்கன்ஸ். ஸோ இந்த லைக்கன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட்டில் எங்கே இருக்கோ அதை பொறுத்து என்ன பண்ணலாம், அதோடைய என்விரான்மெண்ட் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி நம்ம வந்து கண்டுபிடிக்கலாம். ஓகே, ஃபார் எக்ஸாம்பிள் அந்த லைக்கன்ஸுடைய கலர் வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கலர் இருக்குது அப்படின்னா அந்த என்விரான்மெண்ட்டில் வந்து அசிடிக் நேச்சர் வந்து அதிகமாக இருக்குன்னு சொல்லி அர்த்தம். இதே வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர் இருந்துச்சுன்னா அந்த என்விரான்மெண்ட்டில் பேசிக் நேச்சர் தான் இருக்குன்னு அர்த்தம். சரியா? எஸ். அப்போது லைக்கன்ஸ் எதுவும் ஆக்ட் ஆகுது, என்விரான்மெண்டல் இண்டிகேட்டர்ஸ் அந்த ஆக்ட் ஆகுது. ஓகேவா? எஸ். அப்போது ஃபிஃப்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி லைக்கன்ஸ் என்பது தான் சரியான விடை. ஓகேவா? அப்போ இந்த ஆல்கே பிரியோஃபைட்ஸ் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆல்கே நம்ம என்னன்னு சொல்றோம்னா தட் இஸ் கால்ட் அஸ் தாலோஃபைட்ஸ். இட்ஸ் கால்ட் அஸ் தாலோஃபைட்ஸ்னு சொல்லுவோம். ஏன் தாலோஃபைட்ஸ்னு சொல்கிறோம் அப்படின்னா ஆல்கே என்ன பண்ண முடியாது நம்மளால, இதுதான் லீஃப், இதுதான் ரூட்டு, இதுதான் ஸ்டெம்னு சொல்லிட்டு நம்மளால பாடி பார்ட்ஸ் வந்து டிஃப்ரென்ஷியேட் பண்ண முடியாது. ஓகேவா? அதனால தான் இது ஆல்கே என்னன்னு சொல்கிறோம் அப்படின்னா தாலோஃபைட்ஸ்னு சொல்லுவோம். பிரியோஃபைட்ஸ் வந்து என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னா ஆம்ஃபிபியன்ஸ். சரிங்களா? ஆம்ஃபிபியன்ஸ் ஆஃப் பிளான்ட் கிங்டம். சரிங்களா? தாவர உலகின் இருவாழ்வி அப்படின்னு எதை அழைக்கிறாங்க அப்படின்னா பிரியோஃபைட்ஸ் அழைக்கிறாங்க. ஏன் அப்படின்னா இந்த பிளான்ட்ஸுங்கிறது ஹேஸ் அ கெப்பாசிட்டி டு லிவ் இன் போத் வாட்டர் அண்ட் லேண்ட். ஓகேங்களா? எஸ். ஸோ இங்கே என்ன கேட்டிருக்காங்க, லிட்மஸ் பேப்பர் தான் இங்கே கேட்டிருக்காங்க. ஸோ இட்ஸ் டேக்கன் ஃப்ரம் லைக்கன்ஸ். ஓகே. ஸோ ஃபிஃப்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி என்பது தான் சரியான விடை. ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். விச் சயின்டிஸ்ட் கேவ் லாஸ் ஆஃப் மோஷன்? இயக்க விதிகளை வழங்கிய விஞ்ஞானி யார்? ஆப்ஷன்ஸ் பாருங்கள். கலீலியோ, நியூட்டன், ஐன்ஸ்டைன் அப்புறம் பாயில்னு வந்து சொல்லியிருக்காங்க. சரியா? எஸ். ஸோ லாஸ் ஆஃப் மோஷன் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 3 இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா தட் இஸ் லா ஆஃப் இனர்ஷியா, அதுக்கப்புறம் லா ஆஃப் மொமெண்டம், அதுக்கப்புறம் லா ஆஃப் ரியாக்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் 3 இருக்குப்பா. சரிங்களா? ஸோ இந்த 3மே எதை டிஃபைன் பண்ணோம் அப்படின்னா ஃபோர்ஸை பற்றி டிஃபைன் பண்ணோம். ஓகேவா? எஸ். ஃபோர்ஸ் நம்ம ஆப்வியஸ்லி யார்
நியூட்டன் தான். சரியா? எஸ். அப்போ 6க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி நியூட்டன் என்பது தான் சரியான விடை. ஓகேவா? எஸ். அப்போ கலீலியோ வந்து எதுக்காக அப்படின்னா இவர் வந்து ஒரு ஆஸ்ட்ரானமர். டெலஸ்கோப் வந்து எஃபெக்டிவாக யூட்டிலைஸ் பண்ணி ஹெவன்லி பாடிஸை வந்து அப்சர்வ் பண்ண ஒரு மிக முக்கியமான சயின்டிஸ்ட் தான் வந்து பார்த்தீங்கன்னா கலீலியோ. சரியா? எஸ். ஐன்ஸ்டைன் நமக்கு தெரியும் த ஃபேமஸ் ஈக்குவேஷன் தட் இஸ் E equal to mc ஸ்கொயர். ஓகேவா? ஸ்பெஷல் தியரி ஆஃப் ரிலேட்டிவிட்டின்னு சொல்லுவாங்க இதை. ஸோ இதை கொடுத்த மனிதர் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஐன்ஸ்டைன். அடுத்து பாயில்ஸ் லா, கேஸ் லா. சரிங்களா? பாயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கேஸை வந்து கொடுத்துருப்பாரு. சரிங்களா? எஸ். இங்கே என்ன கேட்குறாங்க? லாஸ் ஆஃப் மோஷன் தான் வந்து கேட்குறாங்க. ஸோ லாஸ் ஆஃப் மோஷன் பை நியூட்டன். ஸோ 6க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி என்பது தான் சரியான விடை. ஓகேவா? எஸ். ஓகேப்பா. நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. வேர் வில் பி த சம்மர் ஒலிம்பிக் கேம்ஸ் பி ஹெல்ட் இன் 2021? 2021 கோடைக்கால ஒலிம்பிக் போட்டிகள் எங்கே நடைபெறும்? ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா பெர்லின், பாரிஸ், டோக்கியோ, லாஸ் ஏஞ்சல்ஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரியா? எஸ். 2020 நடக்க வேண்டியது. ஸோ கொரோனா அந்த பெருந்தொற்றால் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு 2021 வந்து மாற்றி வச்சுட்டாங்க. சரியா? எஸ். ஸோ 2021 மாற்றி வச்சிட்டதுக்கப்புறம் எங்கே நடந்துச்சு அப்படின்னா தட் இஸ் டோக்கியோவில் தான் நடந்திருக்கும். ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான வேர்ல்டு கப் நான் இந்தியாவை பொறுத்த வரைக்கும். ஏன் அப்படின்னா இந்தியாவுக்கு ஃபஸ்ட் டைமாக ஃபீல்டு ஈவெண்ட்ஸில் கோல்டு கிடச்சிச்சு. யாரால் அப்படின்னா இந்தியாவின் தங்க மகன் என்று அழைக்கப்படக்கூடிய நீரஜ் சோப்ராவால். ஸோ ஈட்டி எடுத்துல நமக்கு என்ன கிடச்சிச்சு? கோல்டு கிடச்சி ஃபஸ்ட் டைம். சரியா? இந்திய வரலாற்றிலே இன்ன வரைக்கும் ட்ராக் ஈவெண்ட்ஸில் நம்ம என்ன பண்ணது கிடையாது, கோல்டு வந்து அச்சீவ் பண்ணது கிடையாது. இந்த டைம் சரிங்களா 2021 ஒலிம்பிக்ஸில் ஃபஸ்ட் டைமாக நம்ம வந்து கோல்டு வந்து அச்சீவ் பண்ணோம். ஓகேவா? எஸ். அப்போது 7க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி டோக்கியோ என்பது தான் சரியான விடை. ஓகேங்களா? எஸ். ஓகேப்பா. நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். RAM is used as a short memory in a computer because RAM ஒரு கணினியில் குறுகிய நினைவகமாக பயன்படுத்தப்படுகிறது. ஏனெனில் இது it's very expensive, has less capacity, is programmable, is volatile. மிகவும் விலை உயர்ந்தது, திறன் குறைவாக உள்ளது, நிரல் படுத்தக்கூடியது, எளிதில் அழியக்கூடியதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சரியா? எஸ். ஸோ ரேம்னா என்ன? கம்ப்யூட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா இட் இஸ் கால்ட் அஸ் ரேண்டம் அக்சஸ் மெமரி. சரியா? இது ஏன் வந்து ஷார்ட் மெமரின்னு சொல்கிறாங்க அப்படின்னா இதில் இருக்கக்கூடிய மெமரி என்ன ஆகும்? இட்ஸ் வாலடைல் இன் நேச்சர். சரிங்களா? எளிதில் அழியக்கூடியது. சரிங்களா? ஈஸியாக அழிஞ்சிடும். ஸோ அதனால் என்னன்னு சொல்கிறாங்க அப்படின்னா ஷார்ட் மெமரின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? எஸ். அப்போது 8க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி இஸ் வாலடைல், எளிதில் அழியக்கூடியது என்பது தான் சரியான விடை. ஓகேயா? எஸ். ஓகேப்பா. நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். வாட் இஸ் த அல்டிமேட் ப்ராடக்ட் ஆஃப் கிளைகோலைசிஸ்? கிளைகோலைசிஸின் இறுதி தயாரிப்பு என்ன? ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா ஈத்தில் ஆல்கஹால், கார்பன் டை ஆக்சைடு, பைருவிக் ஆசிட், அப்புறம் குளுக்கோஸ். ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஏரோபிக் ரெஸ்பிரேஷன் கேட்கப்பட ஒரு கொஷின்ப்பா. சரிங்களா? ஸோ நம்ம ரெஸ்பிரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாக பிரிக்கலாம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஏரோபிக் ரெஸ்பிரேஷன், இன்னொன்று அனேரோபிக் ரெஸ்பிரேஷன். ஸோ காற்று இருந்து நடந்துச்சு அப்படின்னா அது ஏரோபிக், காற்று இல்லாமல் நடந்தது அப்படின்னா அட் இஸ் அனேரோபிக். சரியா? ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஏரோபிக் ரெஸ்பிரேஷனுடைய ப்ராசஸ் தான் கேட்டிருக்காங்க. ஸோ அந்த ப்ராசஸில் கிளைகோலைசிஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் இருக்குது. அந்த கிளைகோலைசிஸோட எண்ட் ப்ராடக்ட் எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தட் இஸ் பைருவிக் ஆசிட். ஓகேவா? ஸோ அப்போ 9க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி பைருவிக் ஆசிட் என்பது தான் சரியான விடை. ஓகேவா? எஸ். ஓகேப்பா. நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். The Indus Water Treaty was signed between India and Dash. சிந்து நதிநீர் ஒப்பந்தம் இந்தியாவிற்கும் டேஷிற்கும் இடையே கையெழுத்தானது. ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷ், பாகிஸ்தான், அதுக்கப்புறம் சைனான்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சரியா? எஸ். ஸோ இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டிங்கிறது எந்தெந்த கண்ட்ரிக்கு கையெழுத்தானது அப்படின்னு கேட்டிங்கன்னா பிட்வீன் இந்தியா அண்டு பாகிஸ்தான். எந்த வருஷம்? 1960. யார் வந்து இதுக்கு மத்தியஸ்தம் பண்ணாங்க அப்படின்னா தட் இஸ் வேர்ல்டு பேங்க். ஓகேவா? ஸோ ஏன் இந்த ட்ரீட்டி வந்து போடப்படணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இண்டஸ் ரிவர் என்ன ஆகுது? இந்தியாவில் ஆரிஜினேட் ஆகி பாகிஸ்தானுக்கு வந்து போகுது. ஓகேவா? அப்படி போகிறப்ப எவ்வளோ வாட்டர் வந்து பாகிஸ்தானுக்கு, எவ்வளோ வாட்டர் வந்து இந்தியாவுக்குன்னு சொல்லிட்டு என்ன பண்ணணும்னா பிரிச்சுக்கணும். ஸோ பிரிக்கிறப்ப என்ன பண்ணாங்க அப்படின்னா கொஞ்சம் பிரச்சனை வர மாதிரி இருந்துச்சு. ஸோ அதனால் ஒரு ட்ரீட்டி போட்டு என்ன பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னா பிரிச்சுக்கிட்டாங்க. சரியா? எப்படி பிரிச்சுக்கிட்டாங்க அப்படின்னா இண்டஸ், அதுக்கப்புறம் ஜீலம், சீனாப், இது மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கு? பாகிஸ்தானுக்கு. ஓகேவா? பியாஸ், ராவி,
அப்புறம் சட்லஜ். இது மூணுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பிரிச்சுக்கிட்டாங்க. சரியா? எஸ். ஸோ இந்தஸோடைய துணை நதிகள் என்னென்ன அப்படின்னா மொத்தம் 5 நதிகள் இருக்குது. ஜீலம், சினாப், ராவி, பியாஸ் அண்ட் சட்லஜ். அதில் இண்டஸ், ஜீலம், சினாப் வந்து பாகிஸ்தானுக்கும், பியாஸ், ராவி, சட்லஜ் வந்து இந்தியாவுக்கு என்ன பண்ணுறாங்க பிரித்து வந்து கொடுத்துட்டாங்க. சரியா? எஸ். ஸோ இந்த மாதிரி பிரித்து கொடுக்கப்பட்ட ட்ரீட்டி தான் என்ன பேர் அப்படின்னா இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டின்னு சொல்லி பேர். ஓகேவா? ஸோ இந்த ட்ரீட்டிங்கிறது இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் வந்து இடையிலே வந்து போடப்பட்டது. ஸோ 10க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி பாகிஸ்தான் என்பது தான் சரியான விடை. ஓகேங்களா? எஸ். ஓகேப்பா, நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். வாட் இஸ் மெஷர்டு வித் த ஹெல்ப் ஆஃப் டெசிபிள்ஸ்? ஹீமோகுளோபின் இன் த பிளட், சுகர் இன் யூரின், சவுண்ட் பார்ட்டிகல்ஸ் இன் த ஏர். டெசிபிள்களின் உதவியுடன் எது அளவிடப்படுகிறது? இரத்தத்தில் ஹீமோகுளோபின், சிறுநீரில் சர்க்கரை, ஒளி, காற்றில் உள்ள துகள்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? எஸ். ஸோ டெசிபிள்னாவே இட்ஸ் பியூர்லி ரிலேட்டட் டு சவுண்டு. சரிங்களா? சம் டேரக்டாக ஆன்சர் பண்ணிடலாம். ஸோ 11க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி சவுண்டு. சரிங்களா? ஒளி என்பது தான் சரியான விடை. ஓகேவா? எஸ். ஓகேப்பா, நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. Rabindranath Tagore gave up his knighthood because of Jallianwala Bagh massacre, brutal suppression of civil disobedience, execution of Bhagat Singh, Chauri Chaura incident. ரவீந்திரநாத் தாகூர் தனது நைட் பட்டத்தை ஏன் துறந்தார்? ஜாலியன்வாலா பாக் படுகொலை, சிவில் ஒத்துழையாமை கொடூரமான ஒடுக்குமுறை, பகத்சிங்கின் தூக்கு தண்டனை, சௌரி சௌரா சம்பவம் சொல்லி கொடுத்துருக்காங்க. எஸ். ஸோ ரவீந்திரநாத் தாகூர் எதுக்காக தன்னோட நைட் வந்து திறந்திருப்பார் அப்படின்னு கேட்டிங்கன்னா தட்ஸ் ஃபார் ஜாலியன்வாலா பாக் மசாக்கர். ஓகேங்களா? ஒரு துயரமான ஒரு சம்பவம். 1919 1919 ஏப்ரல் 13 அன்றைக்கி தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த கொடூரமான இந்த சம்பவம் வந்து நடந்திருக்கும். சரியா? ஒரு ஓப்பன் கிரவுண்டில் மக்கள் என்ன பண்ணியிருப்பாங்க, அமைதியாக ஒன்று கூடியிருப்பாங்க. ஸோ ஜென்ரல் டயர் தலைமையில் என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா இந்த ரவுலட் ஆக்ட் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது விதமாக என்ன பண்ணிடுவாங்க, எல்லா மக்களையும் சுட்டு வந்து தள்ளிடுவாங்க. சரியா? அதான் வந்து பார்த்தீங்கன்னா ஜாலியன்வாலா பாக் மசாக்கர். ஸோ இந்த படுகொலையானது இந்திய மக்களிடையே பயங்கர அதிருப்தியை வந்து ஏற்படுத்திடும். ஸோ அதனால் என்ன பண்ணுவாங்க, முக்கியமான தலைவர்கள்லாம் தங்களோட பட்டங்களை வந்து திறந்துருவாங்க. ஸோ அதில் ரவீந்திரநாத் தாகூர் என்ன பண்ணிடுவார் அப்படின்னா தன்னுடைய நைட்ஹுட் பட்டத்தை என்ன பண்ணிடுவார் அப்படின்னா திறந்துடுவார். சரிங்களா? எஸ். அப்போது நைட்ஹுட் பட்டத்தை திறந்ததுக்கு முக்கியமான காரணம் வந்து பார்த்திங்கன்னா ஜாலியன்வாலா பாக் மசாக்கர். இது இந்த சௌரி சௌரா இன்சிடென்ட் இருக்குல்ல, இது வந்து பார்த்திங்கன்னா 1922 வந்து நடக்கும். ஸோ இது எதுக்காக அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா காந்திஜி வந்து தன்னுடைய சிவில் டிசோபியன்ட் மூமெண்ட்ஸ் வந்து வித்ரா பண்ணுறதுக்கான காரணம் வந்து பார்த்திங்கன்னா சௌரி சௌரா இன்சிடென்ட். ஓகேவா? ஸோ அதனால் ஒவ்வொரு இன்சிடென்ட்டோடைய விளைவும் நம்ம என்ன பண்ணி ஆகணும்னா கண்டிப்பாக தெரிஞ்சாகணும். ஏன்னா ஐஎன்எம்ங்கிறது ஜெனரல் ஸ்டடீஸில் ஒரு முக்கியமான பார்ட். ஓகேவா? எஸ். ஸோ இங்கே என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா ஏன் நைட்ஹுட் பட்டத்தை தாகூர் வந்து திறந்தாங்கன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. தட் இஸ் ஃபார் ஜாலியன்வாலா பாக் மசாக்கர். ஸோ ஆப்ஷன் ஏ என்பது தான் சரியான விடை. ஓகேங்களா? எஸ். ஓகேப்பா. ஸோ இதோட நம்மளுடைய செஷன் வந்து வைண்ட் அப் பண்ணிக்கலாம். ஸோ இதே மாதிரியான சில முக்கியமான கொஷின்ஸோட நெக்ஸ்ட் செக்ஷன் வந்து சந்திக்கிறேன். அண்டில் தென் பாய் ஃப்ரம் பிரஜித். தேங்க்யூ.